ஸ்ரீபராசக்தி வித்யாலா சிபிஎஸ்இ கிளாஸ் நைன்த் ஸ்டாண்டர்ட் சுஜெக்ட் தமிழ் அனைவருக்கும் வணக்கம் சென்ட்ரஓப்பில் பெரியபுராணத்தின் திருநாட்டு சிறப்பை பார்த்தோம் இங்கு காவிரி நதி நீர் பாய்ந்து எங்கள் சோழ வளநாட்டை சிறப்பாக செய்தது அப்படிங்கிறதையும் அந்த காவிரி வந்து பூக்கள்லாம் வந்து அடித்து வரப்பட்டன அதில் வந்து பூக்களிலேருந்து தேன்கள்லாம் அதிகமாக காணப்பட்டனால வண்டுகள் ரீங்க ஆரம்பித்தன நீர்கள்லாம் பாய்ந்து குளங்கள் குளங்கள் எல்லாம் நிரப்பப்பட்டன அப்படிங்கிறதையும் சொன்னாங்க அடுத்தது வந்து அடுத்த பாடலில் வயலில் வந்து நீர்நிலைகள் அதிகமாக காட்சியளித்ததுனால அங்கே வந்து விதை விதைத்து நெற்பயிர்கள்லாம் வளர தொடங்கின அந்த வரப்புகளில் வந்து என்ன செஞ்சாங்க சங்குகளும் முத்துகளும் அதிகமாக காணப்பட்டன அதனால் ம என்ன செஞ்சாங்க உழவர் உலகியர்கள் வந்து கரையேறி நின்றார்கள் கால்ல இடர்னனால கரையேறி நின்றார்கள் அப்படிங்கிற பாடலை பார்த்தோம் இப்போ மூணாவது பாடலை பார்க்க போகிறோம் காடெல்லாம் களை கரும்பு காவெல்லாம் குலை கரும்பு மாடெல்லாம் கருங்குவளை வயலெல்லாம் நெருங்குவளை கோடெல்லாம் அட அன்னம் குளமெல்லாம் கடல் அன்ன நாடெல்லாம் நீர் நாடு தனி ஒவ்வா நலமெல்லாம் இந்த காவிரி நதி நீர் பாய்ந்து வரதுனாலலாம் எதெல்லாம் காடுகள்லாம் செழிப்பாக காட்சி அளிக்கின்றன அப்படிங்கிறதும் இந்த காவிரி நதிர் பாதிக்கின்ற சோழ நாட்டுக்கு ஈடாக மற்ற நாட சொல்ல முடியாது அந்த அளவுக்கு செல்வ செழிப்பாக காட்சி அளிக்கின்றன அப்படிங்கிறத அந்த பாடெல்லாம் பார்க்க போகிறோம் காடெல்லாம் கலைக்கரும்பு காடுகள் எல்லாம் என்னது கரும்புகள்லாம் விளைந்து செல்வ செழிப்பாக காட்சி அளிக்கின்றன அப்படிங்கிறதையும் காவெல்லாம் குலைக்கரும்பு கரும்பு இங்கே இருந்தது காண சோலை சொ சொல்கிறாங்க சோலைலாம் குழையின குழையல்ல சிறு கிளைகளில் வந்து அரும்புகள்லாம் அதிகமாக காட்சியளிக்கின்றன அப்படிங்கிறதையும் நீர்நிலைகள் அது அதிகமாக கா வருகின்றனால பூக்கள்லாம் அரும்புகள் விட்டு காண காணப்படுகின்றன அப்படிங்கிறதும் மாடெல்லாம் கருங்குவலை வயலெல்லாம் நெருங்குவலை மாடெல்லாம் விட பக்கத்துல எல்லாம் என்னது கருங்குவலைகள் கருங்குவலை பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்கின்றன அப்படிங்கிறதும் வயலெல்லாம் நெருங்குவலை வயல்கள் எல்லாம் என்ன காணப்படுகின்றன கோவளை மலர்கள்லாம் பூத்து காணப்படுகின்றன வயல்கள்லாம் நெல் பயிர்கள் கூடாலாம் என்ன செய் சங்குகளும் முத்துகளும் காணப்படுகின்றன இதில் நெருங்குவளைகளும் காட்சியளிக்கின்றன கோடெல்லாம் மட அன்னம் குளமெல்லாம் கடல் அண்ண கோடுனா குளக்கரைகள் எல்லாம் அன்னங்கள் நீந்தி விளையாடுகின்றன நீர்நிலைகளில் அன்ன பறவைகள்லாம் நீந்தி விளையாடுகின்றன குளமெல்லாம் கடல் அன்னம் குளம் எல்லாம் எப்படி காட்சியளிக்கின்றன கடல் அலைகள் கடல் அலை அடிப்பது போல் குளமெல்லாம் காட்சியளிக்கின்றன அப்படிங்கிறது நாடெல்லாம் நீர்நாடு தானே ஒவ்வொரு நிலமெல்லாம் இந்த நாட்டுக்கு ஈடாக எதை சொல்கிறாங்க நாடு முழுவதும் நீர்நாடு என்று சொல்லத்தக்கதாக உள்ள சோழ நாட்டிற்கு வந்து பிற நாடு ஈடாகாது அப்படிங்கிறத சொல்லப்படுகின்றன காடெல்லாம் களைக்கரும்பு காவெல்லாம் குலைக்கரும்பு மாடெல்லாம் கருங்குவழை வயலெல்லாம் நெருங்குவளை கோடெல்லாம் மட அன்னம் குளமெல்லாம் கடல் அண்ண நாடெல்லாம் நீர் நாடுதனை ஒவ்வா நலமெல்லாம் அப்படிங்கிறது இந்த க பாடலில் சொல்லப்பட்டுள்ளது அடுத்த பாடல் அன்னம் ஆடும் அகந்துறை பொய்கையில் துண்ணும் மேதி படிய துதைந்தெழும் கண்ணி வாழை கமுகின் மேற்பாய்வென மண்ணும் வான்மிசை வானவில் போடுமாள் அன்னம் ஆடும் அன்னப்பறவைகள்லாம் என்ன நீர்நிலை கண்டனா ஆட ஆரம்பிக்கின்ற அகன்துறை பொய்கையில் அகன்று காணப்படுகின்ற பொய்கைனா குளக்கரையில் என்ன செய்யணும் அன்னப்பறவைகளில் நீர்நிலையில் ஆடுகின்றன அப்படிங்கிறதும் துண்ணும் மேதி படிய துதைந்தளும் துண்ணும் மேதினா எருமை மாடு எருமை மாடுகளாக நீர்நிலைகளை கடந்து கலக்குகின்றன எதை தண்ணியை கலக்குகின்றன துதைந்தழுன்னு கலக்கி மூழ்குகின்றன அப்படிங்கிறத சொல்லுவேன் கன்னி வாழை கமுகின் மேற் பாயின இதனால் கலக்குதுனால என்ன செய் கன்னி வாழை வாழைன்னா இளைய மீன்கள்லாம் என்ன வாழைமண் மீன்கள்லாம் என்ன செய்யணும் கமுகின் மேற்பாய்ந்த அது துள்ளி குதிச்சு பக்கத்தில் உள்ள கமுகுனா பாக்கு மரத்தில் போய் பாய்கின்றன அப்படிங்குற மண்ணும் வான் மீசை வானவில் பொழுமா இந்த வா இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது எப்படிது வான் இசைனால் வானவில் வானத்தில் வந்து வானவில் தோன்றுகிறது போல் காட்சி அளிக்கின்றன அப்படிங்கிற சொல்கிறாங்க எது கன்னி வாழை அந்த வாழை வந்து வாழை மீன்கள்லாம் என்ன துள்ளி பாக்கு மரத்துக்குள்ள பாய்கிறது அந்த வா வளைந்து காணப்படுகிற காட்சி வந்து வானவில் போல் காட்சி அளிக்கின்றன அப்படி நீர்நிலைகள் இருக்கின்றன அப்படிங்கிறாரு என்ன செய்வாங்களா அன்னப்பறவைகள்லாம் நீர்நிலைகள்லாம் விளாண்டு ஆடுகின்றன அதில் எது என்னது எருமை வாடுகள்லாம் குளங்களில் கலக்கு